உலக மக்கள் அனைவருக்கும் அன்னைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகள் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகன் அடியார்கள் சீனிவாசன். வெற்றி கருவரா வெளிமையா கருவரா கச்சிமை சின்ன கொக்குக்கு ஒக்கன் அரைத்து ராகம் காம்போதி தாளம் ஆதி தடுமாறி தடி கொடுத்து கற்கு அகலமுறித்து சக்தி எடுத்து சளியுமிழ்த்து சித்தமுற்று பல காலம் தடுமாறி தடி கொடுத்து கற்கு அகலமுறித்து சக்தி எடுத்து சளியுமிழ்த்து சித்தமுற்று பல பலகாலும் கிளர்த்த இழந்து தொக்க எரிக்க திரிபலை சுக்கு திப்பிலிட்டு தெரிய மறுத்து புகழ்ந்து சொங்கர் மயிற்று திருவடியை பற்றி தொழுதொற்று ஜனன மறுக்கைக்கு பரமுண்டிற்கு உயிர் போவும் திகழ் புகழ்ந்து சொங்கர் மயிற்று திருவடியை பற்றி தொழுதொற்று ஜனன மறுக்கைக்கு பரமுண்டிற்கு கருத நடத்தி திட்டனையற்றி பொது சூழல் பக்கரையிட்டு உதவி செலுத்தி கை கொடு வெப்பை கருத நடத்தி திட்டனையற்றி பொது சூழல் பொது சூழல் கனப்படை கெட்டு தன்னு திருக்கிடையத்து களிமயிலை சித்தத்து நடந்து ஒரு கோவே கனப்படை கேட்டு திரைக்கடலுக்குள் தூக்கிடையற்று களிமயிலை சித்தத்து நடந்து ஒரு கோவே புருஷ மகற்கு தப்பிலும் மற்ற புலவர் மகற்கு சித்தமும் வைத்து பொறுப்பை குத்தி முறித்து சமரம் இழைத்து தப்பரமுற்று புலகிரிக்கும் குத்துரை முற்ற பெருமானே கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரம் இழைத்து தப்பரமுற்று புலகிரிக்கும் குத்துரை முற்ற பெருமானே உயிர் போமுத்தி கற்புகள் திருவடியை பண்ணி தொழுதுற்று ஜனக மதிக்கைக்கு பரமுற்றிற்கு அவதாரி திருவடியை பண்ணி தொழுதுற்று ஜனக மதிக்கைக்கு பரமுற்றிற்கு அருந்தாரா கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமர
தலைமயிர் கொக்குக்கு ஒக்கு நரைத்து. பழமுதிர் சோலை திருப்புகள். தலைமயிர் கொக்குக்கு ஒக்க நரைத்து, கலகலன பற்கட்டது விட்டு தளர்நடைப்பட்டு தத்தடியிட்டு தடுமாறி. தலைமயிரானது கொக்கு போல வெளுத்து நரைத்து கலகலன பல் வரிசைகளின் கட்டுவிட்டு நடை தளர்பட்டு தத்தி தத்தி நடக்கின்ற அடியிட்டு அடி வைத்து தடுமாறி, தடிகோடு தத்தி கக்கல் பெருத்திட்டு அசனமும் விக்கி சக்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்தமும் முற்றி பலகாலும். தடிகொண்டு தத்தி நடந்து கக்கல் அதிகமாகி உணவும் உண்ண முடியாது விக்கலெடுத்து வாந்தியாகி சளி மிகுத்து பித்தம் மிக அதிகரித்து பலமுறையும் தில தைலத்திட்டு ஒக்க எரிக்க திரிவலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடித்திற்று உயித்து உடல் செத்திட்டு உயிர் போமுன். எண்ணெயிலிட்டு எரித்தல் போல உடம்பு எரிச்சல் உண்டாக திரிவலை சுக்கு திப்பிலி இவை சேர்த்து தெளிய வடித்து உற்று தெளிய வடித்த கஷாயத்தை பருகி உடல் மடிந்து உயிர் போவதற்கு முன்பாக திகழ் புகழ் கற்று சொற்கள் பயிற்றி திருவடியை பற்றி தொழுது உற்று ஜனனம் அறுக்கைக்கு பரமுக்திக்கு அருள்தாராய். விளங்கும் உனது புகழை கற்று அந்த புகழ் சொற்களை திரம்ப கூறி போற்றி செய்து உனது திருவடியை பற்றி தொழுது ஒழுகி பிறப்பை நான் அறுக்கும் வண்ணம் மேலான முக்தி இன்பத்தை பெற அருள் பாலிப்பாயாக. கலனை விசித்து பக்கரையிட்டு உறவி செலுத்தி கைகொடு வெற்பை கடுக நடத்தி திட்டென எட்டி பொறு சூரன். சேணம் கட்டி அங்க வடியிட்டு குதிரைகளை செலுத்தியும் துதிக்கை கொண்ட கொடிய மலைகளை யானைகளை வேகமாக நடத்தியும் திடீரென்று நெருங்கி வந்து சண்டையிட்ட சூரனுடைய கனப்படை கெட்டு தட்டறவிட்டு திரைகடலுக்குள் புக்கிட எற்றி களிமயிலே சித்திரத்தில் நடத்தி பொறுகோவே. பெரிய படை அழிந்து நிலைகுலையவும் சூரனும் அலைகடலுக்குள் ஓடி புகும்படி அவனை மோதியும் மகிழ்ச்சி கொண்ட மயிலை இந்திரனாகிய மயிலை அழகுடன் நடத்தி சண்டையிட்ட தலைவனே, குலிசன் மகட்கு தப்பியும் மற்ற அக்குறவன் மகட்கு சித்தமும் வைத்து குளிர் திணை மெத்த தத்து புனத்தில் தெரிவோனே. குலிசாயுதம் கொண்ட இந்திரன் மகள் தேவசேனைக்கு தெரியாமல் தேவசேனையை விட்டு விலகிச் சென்று குறவர் மகள் வள்ளி மீது சித்தத்தை வைத்து வள்ளியை நாடிச் சென்று குளிர்ந்த திணைகள் மிகவும் பரவியுள்ள திணைப்புறத்தில் திரிந்தவனே, கொடிய பொறுப்பை குத்தி முறித்து சமரம் வளைத்து தற்பரமுற்று குலகிரியில் புக்கு உற்றுரை உக்ரப்பெருமாளே, கொல்லாத கிரவுஞ்சகிரியை வேளால் குத்தி முறித்து போர் புரிந்து மேம்பட்ட உனது நிலையை விளக்கி சோலையில் புகுந்து வீற்றிருக்கும் உக்ரப்பெருமாளே, சோலைமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, விளங்கும் உனது புகழை கற்று அப்புகழ் சொற்களை நிரம்ப கூறி திருவடியை பற்றி தொழுது ஒழுகி பிறப்பே நான் அறுக்கும் வண்ணம் மேலான முக்தி இன்பத்தை பெற அருள் புரிவாயாக.